ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோலர் தான். இது வந்து ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோலரில் நம்ம இன்ஸ்டாலேஷன்லாம் பார்க்க போகிறதில்ல, சர்வீஸ் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இடத்துல வந்து ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோலர் போட்டு கொடுத்துருந்தோம். அதோட வாரண்ட்டி பீரியடு முடிஞ்சிடுச்சு. அது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளை இந்த மாதிரி மோட்ரு ரன் ஆகலை, கண்ட்ரோலர் ஒர்க் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. என்னென்னு வந்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கண்ட்ரோலருக்கு இன்புட் போகுது, அவுட்புட் வரல. சரி, என்ன தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இருக்கிற ரிலே ஏதாவது ஃபால்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கழட்டி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா என்ன பிரச்சனையாக இருக்குது நீங்களே பாருங்கள். இந்த இடம் கருப்பாக இருக்குது பாருங்கள். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு பிசிபி ட்ராக் சொல்லுவாங்க. நான் கை வைக்கிறேன் பாருங்கள், அந்த இடம் தான். அந்த பிசிபி ட்ராக்கே பார்த்திங்கனாக்கா எரிஞ்சு கட் ஆகிட்டுருக்கு. இன்புட் மட்டும் நம்ம கொடுக்குறோம் போகுது, அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து இந்த பக்கம் ரிலே வழியாக மாறி வரும். இந்த டெஸ்டரில் கரெக்டாக வைக்கிறோம் பாருங்கள். இதுதான் வந்து அந்த ட்ராக்கு. அந்த ட்ராக் வந்து பார்த்திங்கனாக்கா எரிஞ்சு கட் ஆகிடுச்சு. அது எப்போ கட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மோட்ரு வந்து ஓவர்லோட் ஆகி போகும்போது பார்த்திங்கன்னா கட் ஆகிடும். சரி, அதனால் அந்த ட்ராக்கை வந்து நம்ம பைபாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு சின்ன துண்டு ஒயர் மூலிமா வச்சு கரெக்டாக பைபாஸ் பண்ணி முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன் பண்ணோம். ஆன் பண்ணும்போது என்னாச்சு அப்படின்றத நீங்களே பாருங்கள். நமக்கு கரெக்டாக ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். மெயின்ஸு இன்புட்டு போட்டால் மோட்ரு ஆன் அப்படின்னு வந்துருச்சு. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்ம லோடை கழட்டி வச்சுருந்தோம். எதனால் கழட்டி வச்சுருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, லோடில் ஏதாவது பிரச்சனை இருக்கும் அப்படின்றத கழட்டி வச்சுருந்தோம் பாருங்கள். ஆட்டோவில் போட்டாலும் மேனுவலில் போட்டாலும் பாருங்கள் கரெக்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்குது. அதுக்கப்புறமேட்டுக்கு மோட்டரை ஆன் பண்ணி பார்த்தா உடனே மறுபடியும் ஃபியூஸ் சேர்க்குறது. ஃபியூஸ் சேர்க்குற போது பார்த்திங்கன்னா ஹை ஆம்ஸ் போகுது. சரி, என்ன தான் பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மோட்டர் சைடில் போய்ட்டு மோட்டருக்கு போகிற இன்புட் லைனை கட் பண்ணிவிட்டு மல்டிமீட்டர் கனெக்ட் பண்ணி பார்க்குறோம் பாருங்கள். பக்கவாக 223 வோல்ட்டு நமக்கு காட்டுதுங்க மல்டிமீட்டரில். இந்த மாதிரி சமயத்தில் சரி மோட்ரு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மோட்ரு தான் பிரச்சனை. அதை கழட்டி எடுத்துட்டோம். என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ட்ரை ரன் ஆகி உங்களுக்கு மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா டைட்டாக பேரிங் பிடிச்சிக்கிட்டு இருக்குது. அதனால் மோட்ரு ஓட முடியாமல் அப்படியே வைண்டிங் போயிருக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி ஃபால்ட் வந்து பார்த்திங்கன்னா வர வாய்ப்பு இருக்குது. எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மோட்ரு வந்து ஒரு சில டைமில் எடுக்காது. அந்த மாதிரி டைமில் இந்த பிரச்சனை வரும். அப்போது மறுபடியும் நாங்கள் என்ன பண்ணோம், ரீவைண்டிங் பண்ணி பக்கவாக இந்த மோட்டரை போட்டு ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இப்போ ரீவைண்டிங் பண்ணி போட்டு மோட்டரானது ஓடிக்கிட்டு இருக்குது. கீழே இருக்கிற பிளாஞ்சிலேருந்து பேரிங்கு, ஆயில் சீலு, மேலே வரக்கூடிய ஃபேனு எல்லாமே பார்த்திங்கன்னா பக்கவாக மாற்றி முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோலர் போட்டாக்கா யாருமே சர்வீஸுக்கு வர மாட்டாங்க. ஆனால் நாங்கள் போட்டு கொடுத்து வாரண்ட்டி முடிஞ்சும் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஃபால்ட் வராமல் இருக்கிறது தான் இப்போ வந்து புது விதமான கண்ட்ரோலர் போட்டுக்கிட்டு இருக்கோம். மோட்டர் ஃபால்ட் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சால் மோட்டரை சேஃப்டி பண்ணி மோட்டர் பிரச்சனை தீர்த்தா மட்டும்தான் அந்த ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோலர் ஒர்க் பண்ணுற மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஒரே ஒரு ஷேர் மட்டும் பண்ணி விட்ருங்க. தேங்க்யூ.